ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம ஃபார்மில் இருக்க லவ் பேர்ட் 6 அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. வாங்க இன்றைக்கான வீடியோ உள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக லவ் பேர்ட்ஸ் நார்மல் எப்பவுமே வெரைட்டிஸ் இருந்துகிட்டே இருக்கும். அது போக காக்டெயில்ஸும் நம்மகிட்ட சேல்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் காக்டெயில்ஸோ இல்லை லவ் பேர்ட்ஸோ நம்மகிட்ட வேணும்னா நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுள் மேப்பில் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் காமிக்கும். எஸ்ஜே பேர்ட் சொல்லிட்டு அடிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் டிரான்ஸ்போர்ட்டேஷன் யாருக்குமே பண்ண மாட்டேன். எல்லாருமே பார்த்தீங்கன்னா செல்ஃபிக்கே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எப்படி நம்ம சிக்ஸோட குவாலிட்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோவில் இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இருந்தாலும் இந்த மாதிரி குவாலிட்டிஸ் நம்மகிட்ட சிக்ஸ் எல்லாமே இருக்குது. யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு லொக்கேஷன் சர்ச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளை கான்டெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். முக்கியமாக வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கால் பண்ணுங்கள் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம். பட்ஜெட்டோட சிக்ஸ் அப்டேட்டை பற்றி இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோவில் போகலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்ஜே பேர்ட்ஸ் வேர்ல்ட். ஐ எம் லோகேஷ். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறேன்னு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அமைத்து பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி விட்டுருங்க. நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை சென்ட் ஆகும். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஃபார்மில் இருக்க 15 ஃபின்ச்சஸ் அப்டேட்டை பற்றி நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ பாக்ஸ் நம்பர் 1 இதில் நம்ம பாக்ஸில் தான் ப்ரீட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்தமாக 5 சிக்கி கிடச்சிருக்கு. இப்போ எல்லாமே பாட் எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் உங்களுக்கு வீடியோட போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிரே பைட் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. அடுத்து பார்ட் நம்பர் 2 இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நம்மளுக்கு 3 சிக் கிடச்சிருக்கு. ஃபுல்லாக மோல்டிங் ஆயிடுச்சு. இப்போ சேல்ஸ் கண்டிஷனுக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு 1 வீக்கில் நான் பேரண்ட் கிட்ட பிரித்து அப்புறம் 1 வீக் நம்ம ஹோல்டு பண்ணி அதுக்கப்புறம் நம்ம சேல் பண்ணுறது தான். நம்ம ஃபார்மை பொறுத்தளவுக்கு எல்லாமே சிக்ஸ்லேயே சேல் ஆயிடுது. அதனால் நம்ம நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது. மறக்காமல் யாருக்காச்சும் லவ் பேர்ட்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா நீ கான்டெக்ட் பண்ணலாம். முக்கியமாக நேரில் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுறதே கிடையாது. அது போக நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸ் இருக்குது. அது நீங்கள் நம்ம சேனலில் வியூ பண்ணி பார்த்தாலே தெரியும் எந்த மாதிரி ஃபின்ச்சஸ்லாம் நம்மகிட்ட இருக்குது. நார்மலாக அது பிளாக் சிக்கி. இப்போ நார்மல் நம்மகிட்ட சேல்ஸுக்கு எப்பவுமே இருக்கும். எனக்கு கான்டெக்ட் பண்ணினா உங்களுக்கு ஃபர்தராக அப்டேட் பண்ணுவேன். ஓகே, இப்போ பார்ட் நம்பர் 2 இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அல்பினா சீரிஸ் நிறையவே விழுந்திருக்கு ரெட் ஐயில். அது போக பிளாக் ஐ ஸ்பேங்கிள்ஸ் எல்லாமே விழுந்திருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த அளவுக்கு ரெட் ஐஸ் நம்மகிட்ட விழுகாது. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரெட் ஐஸ் ஒரு அளவுக்கு விழுந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பேரண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று நார்மல் கிரே ப்ளூ, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கிளியர் விங்கில் தான் இருக்குது ப்ளூவில். ஆனால் நம்மளுக்கு இறங்கியிருக்கு 4 சிக்குமே பார்த்தீங்கன்னா அல்பினா தான் விழுந்திருக்கு. முக்கியமாக நம்ம ஸ்பிளிட்டுனா இப்போ இது பார்த்தீங்கன்னா ஸ்பிளிட்டு தான். ஏன்னா பேரண்ட் 2 வேறு, இது ஒரு மாதிரியாக விழுந்திருக்கு. ஸ்பிளிட்டு எடுத்து போடும்போது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பேரண்ட் மாதிரி சிக்ஸ் அதிகமாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்பிளிட்ஸ் நிறையவே நம்மகிட்ட இருக்குது. இந்த டைமு ரெட்டே நம்மகிட்ட இல்லை பேரண்ட்டாக, நான் நிறைய ஸ்பிளிட்ஸ் நிறையா இருக்குது. எடுத்துகிட்டு போனால் நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் எடுக்க முடியும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா பார்ட் நம்பர் 3 இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 டபுள் ஃபேக்டர், ஒன்று பார்த்தீங்கன்னா கிரே ஸ்பேங்கில் ஒன்று இறங்கியிருக்கு. இந்த சிக்ஸ் எதுவுமே நான் மோல்டிங் ஆகலை. இன்னொரு 1 வீக்கில் ஃபுல் மோல்டிங் ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா டபுள் ஃபேக்டர். இது 2 சிக்கு டபுள் ஃபேக்டர். நம்மளுக்கு 3 சிக்கு தான் கிடச்சிருக்கு. அதில் 2 டபுள் ஃபேக்டர், ஒன்று பார்த்தீங்கன்னா கிரே ஸ்பேங்கில். ஆல்ரெடி கிரே ஸ்பேங்கில் ஒருத்தர் கேட்டிருக்காப்புல. அதனால் இது நம்ம சேல்ஸுக்கு இல்லை, டபுள் ஃபேக்டர் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா 4-5 சிக்கு நம்ம ஃபார்மில் ஃபுல்லாக இறங்கியிருக்கு டபுள் ஃபேக்டர் இந்த டைமு. அதனால் பார்த்தீங்கன்னா டபுள் ஃபேக்டர் நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. அதுபோக பார்த்தீங்கன்னா நார்மல் பட்ஜெட்ஸ் நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ நம்ம எதை பற்றி போட போகிறோம்னா, நம்ம ஃபார்மில் இருக்க பட்ஜெட்ஸோட சிக்ஸ் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் என்ன ரேட்டில் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம், கரண்ட்டில் என்ன ரேட் போயிட்டுருக்கு, அந்த ரேட் இன்க்ரீஸ் ஆனால் என்ன காரணமாக இருக்குது, டிக்ரீஸ் ஆனால் என்ன காரணமாக இருக்குன்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோ ஃபுல்லாக அதை பற்றி தான் நான் ஃபுல்லாக போட போகிறேன். அந்த வீடியோ பார்க்கணும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நாலேஜ் கெயின் ஆகும். சிக்ஸ் அப்டேட் நம்மகிட்ட என்னென்ன இருக்குது. அது போக காக்டெயில்ஸ் வெரைட்டிஸ் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். காக்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்ட் ஃபீடிங்கு கொடுத்துட்ருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம செல்ஃப் ஃபீடிங்லேயும் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சிக்ஸ் மட்டும்தான் செல் பண்ணிட்டு இருக்கோம். அதனால் நம்ம மேல் ஃபீமேல் கன்ஃபார்ம் பண்ண முடியாது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் டிஎன்ஏ போடுற மாதிரிக்கு இல்லைன்னா 1 இயர் வெயிட் பண்ணி அது மேல் ஃபீமேல் நம்ம கண்ணில் பார்த்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா காக்டெயில்ஸ்குள்ளே போகலான்னு இருக்கோம். ஆனால் மெயினாக நம்ம லவ் பேர்ட்ஸ் ஃபின்ச்சஸோட ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம காக்டெயில்ஸ்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 சிக் கிடச்சிருக்கு. ஒன்று கிரீன் ஸ்பேங்கில், 2 நார்மல்னு நினைக்கிறேன். ஃபர்தராக நம்ம வீடியோவில் கண்டினியூஸாக பார்க்கலாம். ஃபியூச்சரில் வீடியோ எப்படி சிக்ஸில் எப்படி மோல்டிங்காக இருக்குன்னு. அடுத்த பார்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 சிக்காட்ட கிடச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 2 பார்த்தீங்கன்னா ப்ளூ பைடாகவும், ஒன்று பார்த்தீங்கன்னா க்ரீன் ஸ்பேங்கில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா லைட் ஸ்பேங்கில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 3 சிக்கு 3 ஸ்பேங்கில் இருக்குது. ஒன்று க்ரீன் ஸ்பேங்கில், 2 லைட் ஸ்பேங்கில் வரக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. கிளியர் விங்காக வரலாம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 5 சிக்கு இறங்கியிருக்கு. ஏன் நான் பேரண்ட்டை காமிக்கலன்னு சொல்லி நிறைய பேர் பேரண்ட்டை காமிங்கன்னு சொல்கிறேன்.
சொல்கிறீங்க கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில். அது ஏன் காமிக்கலன்னா அதுக்கு ஒரே காரணம் தான், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளாஷ் அடித்து நம்ம வந்து வீடியோ எடுக்கும்போது கண்டிப்பாக அடல்ட் பேர்டு வந்து கண்டிப்பாக பேனிக் ஆகுது. அதனால் நம்மளுக்கு வந்து ப்ரீடிங் ப்ராசஸில் வந்து நம்மளுக்கு வந்து ஃபுல்லாகவே லேக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே வச்சு தான் எடுத்துருப்பேன். கேஜுக்குள்ளே எதுவுமே காமிக்கிற மாதிரி அவ்வளோக்கே எடுத்துருக்க மாட்டேன், ஓரளவுக்கு எடுத்துருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க, அந்த கிரேஸ் பேங்கல் இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேல் வந்து விசையை பறக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அது வந்து பயந்துருச்சுன்னா, இப்போ வந்து ஃபீமேல் வந்து பறந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து உள்ளே இருக்கிற எக் வந்து கருவாயிருதுன்னா அது வந்து ஸ்பாயில் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பேரண்ட்ஸை வந்து காமிக்கலாம். ஃபர்தராக ஃபியூச்சரில் வந்து நான் காமிக்கிற மாதிரி பார்க்குறேன். ஓகே, நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இறங்கியிருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்பேங்கிள்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் பைடுன்னு சொல்லுவோம். இதோட பேரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்போ. அதுபோல் மேலே ஒரு நார்மல் சிக் ஒன்று இருக்குது பைடில். இதுலேயே பார்த்தா உங்களுக்கு தெரியும், நான் வீடியோ எடுக்கும்போது என்ன பேரண்ட் வந்து அப்படி இப்படி ஓடிட்டே இருக்கும். நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. எந்த பேரண்ட்டுக்கு வந்து எந்த பேரண்ட் சிக்கி இறங்கிருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும்னா நான் ஃபர்தராக நான் வந்து உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிற மாதிரி பார்க்குறேன். இல்லை முன்னாடியே நம்ம வந்து சேனலில் வந்து காமிச்சிருக்கோம். அந்த வீடியோஸ் போய் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எந்த மாதிரி பேரண்ட்டோட லைனேஜஸில் இருக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். அதோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேனலோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காம போய் விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்தா மட்டும் பார்த்தா நம்ம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஃபர்தராக வரக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சென்ட் ஆகும். ஓகே, அடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 சிக்காட்ட கிடச்சிருக்கு. இந்த 6 சிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 7 சிக்கு இருக்குது. இந்த ஒயிட் வந்து நான் வந்து மாற்றி வச்சிருக்கேன், இதோட சிக்கு கிடையாது அது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் முதல்லே சொன்ன மாதிரி ரெட் ஐஸ் வந்து நம்மகிட்ட நிறையவே இருக்குது. எல்லோலி பார்த்தீங்கன்னா ரெட் ஐ வந்து இது வந்து 2 சிக்கு இருக்குது, 2 நார்மல் க்ரீன் இருக்குது, ஒன்று வந்து ஃபெதர் வரங்காட்டி தெரியல. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் பைடு ஒன்று இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா ஒயிட் இருக்குது. ஒயிட் வந்து நம்ம வந்து மாற்றி வச்ச பேரண்ட்டு, அது பேரண்ட் கொஞ்சம் சம் இஷ்யூஸ்னால் நம்ம வந்து சிக்ஸை வந்து மாற்றி வச்சுருக்கோம். மற்றபடி நம்ம கிட்ட இருக்க சிக்ஸோட குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். சிக்ஸ் வைஸில் எந்த ப்ராப்ளமுமே வராது, வரக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா நம்ம ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹெல்த் வைஸ் நம்ம வந்து நல்ல ஃபுட்டுஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலில் என்னென்ன ஃபுட்டு கொடுக்குறோன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் போய் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அடுத்த பார்ட்டில் வந்து நம்ம வந்து என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பேட்ச் நம்பர் 1 நம்ம வந்து காமிச்சிட்டு இருக்க எல்லாமே. மொத்தமாக நம்மகிட்ட 24 பேர் வந்து 4 பேர் வந்து நம்ம வந்து மைனஸ் பண்ணிட்டோம். ஏன்னு சொல்லி நான் வந்து தனியாக ஒரு வீடியோ போகிறேன், ஏன் லவ் பேட்ச் கம்மி பண்ணி ஃபிஞ்சஸ் வந்து வச்சு பண்ணுறேன்னு சொல்லி. ஃபர்தராக நம்ம ஃபியூச்சரில் வந்து நம்ம வந்து வீடியோ வந்து பண்ணலாம். ஓகே, இந்த பார்ட்டில் எப்படி இருக்குன்னா ஒரு 2 சிக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மோல்டிங்கே ஆயிடுச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்பேங்கிள், மொத்தமாக 4 சிக்கி, ஒன்று வந்து ரெட் ஐ வந்திருக்கு. மீதி 2 பார்த்தீங்கன்னா ப்ளூ சீரீஸில் வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ப்ளூ, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்பேங்கில் ஒரு சிக்கி கிடச்சிருக்கு, நல்ல மார்க்கிங்கில் கிடச்சிருக்கு. அது ஃபுல்லாக உங்களுக்கு வியூ பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நம்மளுக்கு ஸ்பேங்கிள்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கணும்னு ஃபர்தராக ஒரு வீடியோ வந்து போடலான்ட்டு இருக்கோம். அந்த வீடியோ வேணுமா வேண்டாமான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவை அது பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்கலாம் அதுக்கு. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கி வந்து ஃபுல் மோல்டிங் ஆயிடுச்சு, மீதி 3 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு தான் இருக்குது. ஃபர்தராக நம்மளுக்கு வந்து க்ரோத்லாம் நல்லாவே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து ப்ளூ ஸ்பேங்கில் தான் வரும்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்த பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்தமாக 4 சிக்கி கிடச்சிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து ரெட் ஐ ஒன்று, டபுள் ஃபேக்டர் ஒன்று, அது போக பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்பேங்கிள் வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்னொரு சிக்கி வந்து தெரில. நம்ம சேனலில் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டே இருந்தீங்கன்னா நான் வந்து சேல்ஸ் வீடியோன்னு சொல்லி ஒன்று வந்து போடுவேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸோட கண்டிஷனை பற்றி நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடியே சேல் ஆயிரும் நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம். இருந்தாலும் உங்களுக்கு வந்து நான் வந்து வீடியோ வந்து போடுறேன். நான் சேல்ஸ் கொடுக்கும்போது கண்டிப்பாக ஒரு வீடியோ ஃபோட்டோவோ எடுக்கும்போது அடுத்த வீடியோவில் வந்து இது வந்து சேல்ஸ் இருக்குன்னு சொல்லி போடும்போது உங்களுக்கு வந்து தெரியும் ஃபுல் மோல்டிங் எப்படி ஆயிருக்கு, சிக்ஸோட குவாலிட்டிஸில் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஃபர்தராக நான் வந்து வீடியோவில் வந்து காமிக்கிறேன். ஓகே, அடுத்த பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மொத்தமாக 4 சிக்கி கிடச்சிருக்கு. 4ல் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக கலர் வந்து தெரியல. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலராக இருக்குது, மீதி 2 பார்த்தீங்கன்னா எல்லோ ஷேட் அடித்த மாதிரி இருக்குது. ஒன்று வந்து க்ரீன் பைடாக இருக்கலாம், இன்னொன்று வந்து எல்லாமே இருக்கலாம், இன்னொன்று வந்து எல்லாம் இருக்கிறது நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன் வந்து இதில் ரெட் கலர் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு டவுட் இருக்கும். நம்ம ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஏன்னா நம்ம வந்து பீட்ரூட் வைப்போம், அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெட்டாக இருக்குது. நானே ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே ரத்தம் தான் நினச்சேன். அப்புறம் பார்த்து நான் கையில் எடுத்து பார்த்தப்போ தான் தெரியுது பீட்ரூட் வந்து நம்மளை வந்து பேரண்ட் வந்து ஃபீட் பண்ணும்போது நம்மளுக்கு தலை வாயெல்லாம் ஃபுல்லாக ஆயிடுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்குறக்கு ரெட் கலரில் இருக்குது. இதோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடியோஸ் வந்து நம்ம கிட்ட கிளிப்ஸ் இருக்குது. இப்போ கரண்ட்டில் இருந்ததா இப்போ வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 வீக்கு முன்னாடியே எடுத்தது. போன வாரம் சண்டேவே நம்ம வர வேண்டியது வீடியோ, ஆனால் கொஞ்சம் டிலே ஆகி போயிட்டே இருந்தங்காட்டி இப்போ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெட் ஐஸ் இருக்கும், அது போக பார்த்தீங்கன்னா க்ரீன் ஸ்பேங்கிள்ஸ் இருக்குது, அது போக பார்த்தீங்கன்னா ப்ளூ பைடு, அது போக டபுள் ஃபேக்டர் இருக்கும். ரெட் ஐஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம கிட்ட வந்து நிறையவே இருக்குது. அவைலபிலிட்டி இந்த டைம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக ரெட் ஐஸ் இருக்குது. இந்த மாதிரி தான் நம்மளோட குவாலிட்டிஸ் எல்லாமே இருக்கும். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து செல்ஃபீட் எடுத்ததுக்கப்புறம் தான் கொடுப்பேன். முடிஞ்ச அளவுக்குல செல்ஃபீட் எடுத்தால் மட்டும் தான் நான் வெளியே கொடுப்பேன். பாதி சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து புக்காக இருக்குது, பாதி சிக்ஸ் வந்து இருக்குது. வேணுங்கிறவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். முக்கியமாக அதுக்கு முன்னாடி கூகுள் மேப்பில் போய் நம்மளோட ஃபார்ம் நேம் போட்டு லொக்கேஷன் சர்ச் பண்ணி உங்களால் வர முடியும்னா மட்டும் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பாக கால் பண்ணுங்கள். ஏன்னா நான் டிரான்ஸ்போர்ட்டேஷன் கண்டிப்பாக பண்ணவே மாட்டேன். நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும்.
மோரார்லெஸ் நம்ம வந்து இந்த மாதிரி தான் சிக்ஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபுல் மோல்டிங் ஆகி செல்ஃபி எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து சேல் பண்ணுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே நான் வந்து கவர் பண்ணிப்பேன். ரெட் ஐ ஆகட்டும், டபுள் ஃபேக்டர், ப்ளூ பைட் ஆகட்டும், அதுபோக க்ரீன் ஸ்பெங்கல், ப்ளூ ஸ்பெங்கல் உங்களுக்கு வந்து வியூ பண்ணி காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி சிக்ஸோட குவாலிட்டி தான் நம்ம கிட்டலாம் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.